மார்ச் 20, 2022 அன்று தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறை ஒரு புதிய மைல்கல்லை எட்டப் போகிறது. இந்திய ஒன்றியத்தில் வேறு எந்த மாநிலத்தின் பள்ளிக்கல்வித்துறையும் இதுபோன்று மிக பிரம்மாண்டமாக மாணவ நலன் சார்ந்து சிந்தித்துள்ளார்களா என்பது சந்தேகம் எனலாம். மார்ச் 20, 2022 அன்று தமிழ்நாடு முழுவதும் உள்ள 37,391 அரசு பள்ளிகளில் ஒரே நேரத்தில் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெறப் போகிறது. இந்நிகழ்ச்சியில் சுமார் 52 லட்சம் பெற்றோர்கள் கலந்து கொள்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கான முயற்சியின் முதல் படிக்கல்லை மாண்புமிகு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் எடுத்து வைத்தார். பள்ளி மேலாண்மை குழுவின் செயல்பாடுகள் குறித்தும் அதன் முக்கியத்துவம் குறித்தும் மார்ச் 20, 2022 அன்று விழிப்புணர்வு நிகழ்வு நடைபெறுகிறது. அரசு பள்ளிகளின் வளர்ச்சி மற்றும் மாணவர்களின் எதிர்கால வளர்ச்சியில் பள்ளி மேலாண்மை குழு முக்கிய பங்காற்றுகிறது. ஒவ்வொரு அரசு பள்ளியையும் தன்னிறைவு பெற்ற பள்ளியாக மாற்றும் வகையில் திட்டங்களை வகுப்பதே பள்ளி மேலாண்மை குழுவின் பணி. இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த பள்ளி மேலாண்மை குழுவினை டிஜிட்டல் முறையில் மேம்படுத்தும் பணியினை மாண்புமிகு முதல்வர் அவர்களின் வழிகாட்டுதலில் மாண்புமிகு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் தலைமையிலான தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறை மேற்கொண்டுள்ளது. அலைபேசி செயலி உருவாக்கும் முயற்சியில் பள்ளி கல்வித்துறை ஈடுபட்டுள்ளது. பள்ளி மேலாண்மை குழுவில் அங்கம் வகிக்கும் உறுப்பினர்கள் அலைபேசி செயலி மூலமாக தங்களின் தேவைகளை கூறலாம். மாணவர்களின் செயல்பாடுகளை கண்டறிந்து அவர்களை வழி நடத்தலாம். இந்த அலைபேசி செயலி திட்டத்தை மாண்புமிகு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் துவக்கி வைத்தார். இதன் வளர்ச்சி மார்ச் 20, 2022 அன்று நடக்கப் போகும் மாபெரும் விழிப்புணர்வு நிகழ்ச்சிக்கு துணை நிற்கும். விடியலை நோக்கி தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறை வெற்றி நடைபோட ஆரம்பித்து விட்டது.